மக்களே, இது பேர் தான் இந்த தவங்கொட்டை அப்படின்ட்டு எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தாங்க கடையில். இது வந்து எலும்புக்கெலாம் ரொம்ப நல்லதான். இந்த தாடை எலும்பு, அப்புறம் கால் மூட்டு எலும்பு, அந்த ஜாயிண்ட் பெயின், அப்புறம் பல்லுக்கு இதுக்கெலாம் இதெல்லாம் ரொம்ப நல்லதான். விலையும் கம்மி தான் நினைக்கிறேன். இந்த நொங்குக்குள்ளே இருக்கும், அதுதான் இது. ஸோ ஊருக்கு வந்ததுனால கொஞ்சம் சத்தாக சாப்பிட்ணும் அப்படின்ட்டு எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்க. நீங்களும் இந்த தவங்கொட்டை சாப்பிட்ருக்கீங்கன்னா சொல்லுங்கள்.